வெல்கம் டு மை சேனல் ட்ரெடிஷ்னல் தமிழ் டேஸ்டி ஃபுட்ஸ். நான் இன்றைக்கி செய்ய போகிறது ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ். அதுக்கு ஒரு கப்பில் மிக்சிங் பவுலில் 1 கப்பு கடலை மாவும் 1/4 கப்பு அரிசி மாவு, எந்த அரிசி மாவுனாலும் எடுத்துக்கலாம், வீட்டில் இருக்க அரிசி மாவு, 1/2 டேபிள் ஸ்பூன் பெருங்காயம், தேவையான அளவு உப்பு, சின்னதாக வெட்டின பச்சை மிளகாய் 3லேருந்து 4 காரத்துக்கு ஏற்ற மாதிரி, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொத்தமல்லி கருவேப்பிலை அதுவும் சின்னதாக வெட்டினது, கொஞ்சமாக சின்னதாக வெட்டின இஞ்சி 1 இன்ச்சு இஞ்சி, வெங்காயம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நல்லா சின்னதாக வெட்டினது அதையும் அதில் போட்டுக்கிட்டு, பேக்கிங் சோடா ஆப்ப சோடான்னு மூலம் அதுவும் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள். நம்ம இப்போயே செய்கிற மாதிரி இருந்தால் பேக்கிங் சோடா உடனே ஆட் பண்ணி செய்யணும். கொஞ்சம் நேரம் கழித்து நீங்கள் செய்கிற மாதிரி இருந்தால் செய்யும்போது ஆட் பண்ணிக்கோங்க. அது ஃபஸ்ட்டு இதெல்லாம் நல்லா சேர்ந்து கலந்துக்கணும். உப்பெல்லாம் உங்களோட அளவுகளுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிசைஞ்சிக்கலாம். இதை கெட்டியாகவும் போடலாம் இந்த போண்டாவை. அது கொஞ்சம் மைசூர் போண்டா மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் வெண்ணெல்லாம் போட்டு பிசைஞ்சு செய்யணும். நான் ஏற்கனவே என்னோடய வீடியோவில் போட்டிருக்கேன் அதை. இது கொஞ்சம் தலை டீ கடையிலலாம் கொடுக்குற மாதிரியான போண்டா. எடுத்து இப்படி போட்டோம்னா ஸ்பூனில் போட வரணும், அந்த மாதிரி அளவில். இந்த பதத்துக்கு இதை பிசைஞ்சிக்கோங்க. எண்ணெய் வச்சுட்டேன் கடாயில். நான் இது கலக்கும் போது சூடான எண்ணெய் ஒரே 1 டேபிள் ஸ்பூனு இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் பொறுக்கிற சூடு இருக்கும்போது அதையும் கலந்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெயில் போடலாம். ஸ்பூனில் போடுறதுனா கூட போடலாம், நீங்கள் கையில் போடுறதுனாலும் போடலாம். ரொம்ப எண்ணெய் சூடாகக்கூடாது, மீடியம் ஹீட்டாக இருக்கணும். இல்லைனா போட்டோன்னே வெளியில் கரிஞ்சி போயிடும், உள்ளே வேகாமல் போயிடும். எண்ணெய் சூடானோன்னே மீடியம் சிம்மில் வச்சுட்டு மெதுவாக போடுங்க. எவ்வளோ அளவில் வேணுமோ, என்ன ஷேப்பில் வேணும்னாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் காரம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்டியான கடலை மாவு போண்டா பாருங்கள் எவ்வளோ சூப்பராக உப்பி வருதுன்னு. ஈவினிங் டீ டைமில் இது மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு நம்ம சாப்பிட்லாம். கடையில் வாங்கி சாப்பிட்றத விட எனக்கு இந்த கலர் வேணும், அந்த அளவுக்கு வரும்போது நான் அதை எடுத்துக்கிறேன். இந்த 1 கப்பு மாவுக்கு எனக்கு 16 போண்டா வந்தது. வீட்டில் எல்லாருமே 5 பேர் நாங்கள் இதை சாப்பிட்டோம். 6 கொஞ்சம் பொறுமையாக மீடியம் சிம்மில் வச்சு போட்டு எடுக்கணும். இஞ்சி டீ கடலை மாவு போண்டா சூப்பர் காம்பினேஷன். ஈவினிங் இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிடுங்க. கடையில் வாங்காதீங்க. கடையில் வாங்காமல் மேக்ஸிமம் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.